இந்த வீடியோல மூட்டு வலி போக்கும் பாட்டி வைத்தியத்தை பற்றி பார்க்கலாம். சுக்கை நன்றாக அரைத்து கொதிக்க வைத்து தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் மூட்டுகளில் பத்து போட்டால் மூட்டு வலி குணமடையும். கசகசா துத்தி இலை இரண்டையும் சேர்த்து விழுதாக அரைத்து கால் மூட்டுகளில் தடவினால் மூட்டு வலி குறையும். முடக்கத்தான் இலைகளை அரைத்து மூட்டு வலி உள்ள இடங்களில் பூசி வந்தால் மூட்டு வலி குறையும். வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை சம அளவு எடுத்து சூடாக்கி மூட்டு வலியுள்ள இடத்தில் தடவ வலி குறையும். நொச்சி இலை சாற்றை கட்டியாக எடுத்து மூட்டு வலி உள்ள இடத்தில் பூசினால் மூட்டு வலி குறையும். நொச்சி இலை, உத்தாமணி இலையை வதக்கி ஒத்தடம் கொடுத்தால் மூட்டு வலி குறையும். கருநொச்சி இலைகளை நறுக்கி உப்பு சேர்த்து வதக்கி மூட்டு வலி மற்றும் வாத வலி உள்ள இடத்தில் கட்டி வந்தால் வலி குறையும். அழிஞ்சில் இலைகளை துண்டுகளாக நறுக்கி வதக்கி இளஞ்சூடாக மூட்டு வலி மேல் ஒத்தடம் கொடுத்தால் வலி குறையும். வில்வமர இளந்தளிரை வதக்கி இளம் சூட்டோடு மூட்டுகளின் மீது ஒத்தடம் கொடுத்தால் வலி குறையும். கடுகு எண்ணெயில் வெங்காய சாற்றை சிறிதளவு கலந்து வலி உள்ள இடத்தில் தடவி வர மூட்டு வலி குறையும். பருத்தி இலைகளை விளக்கெண்ணெயில் வதக்கி மூட்டுகளில் கட்டி வந்தால் மூட்டு வலி குறையும். புங்கன் இலைகளை நீரிலிட்டு காய்ச்சி இந்நீரால் மூட்டு வலி ஏற்பட்ட இடத்தை கழுவி வந்தால் மூட்டு வலி குறையும். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் பல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் செய்யவும்.